நீ ஆண்டவரை இன்னும் சரியா அறியலன்னு தான் நான் சொல்லுவேன். நீ உப்புக்கும் சோத்துக்கும் மிளகாய்க்கும் சட்டைக்கும் வாழ்க்கைக்கும் புள்ளைக்கும் குட்டிக்கும் ஆண்டவரை தேடாத. உன் ஆத்துமாவுக்காக நீ தேவனை தேடு. என் ஆத்துமா ஈடேற நான் பிரயாசப்படணும். என் ஆத்துமா ஈடேறணுங்க. அவரை அறிந்து கொள். உன் தேவனை நீ அறிந்து கொள். மகளே மகனே, அவர் யார் என்பதை அறிந்து கொள். இதுவரைக்கும் நீ என்ன வேணா நினைச்சிடவர. நீ கடிந்து கொள்கிறவர், நீ கடினமானவர், நீ வைக்காத இடத்தில் எடுக்கிறவர், எடுக்காத இடத்தில் வைக்கிறவர் என்று அறிந்து நான் இந்த தாளந்த புதைச்சேங்கிறான் ஒருத்தன். அவர் திருப்பிட்டு கேட்கிறாரு, நான் தான் அப்படிப்பட்ட ஆளுன்னு உனக்கு தெரியும்ல, இந்த காசை இந்த பணத்தை கொண்டு போய் காசு கடையில் வைக்கலாம்ல. அப்பா யோசிக்காத. அவரை நன்றாய் நீ அறிந்து கொள். உலகம் நம்மை மதிக்காத போது நம்மை மதித்து அழைத்தார். கையை தட்டி. உலகம் நம்மளை என்ன செய்யல, மதிக்கல. ஆனால் அவர் நம்மை மதித்தார். ஆமென் சொல்லுங்களேன். உன் தேவன் யாரு? உன்னை மதித்தவர், உன்னை அழைத்தவர், உன்னை ஆசீர்வதிக்க விரும்புகிறவர், உன்னை பெருக பண்ண விரும்புகிறவர். கையை தட்டி ஆமென் சொல்லக்கூடாதா? அறிந்து கொள் மகளே.